தடைகளை நீக்கி போடுகிறவர் உங்களுக்கு முன்பதாக நடந்து போகிறார். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் இருக்கிற தடைகளை உடைத்து அவனை உயர்த்துவதற்கு, அவனை முன்னேற்றுவதற்கு, அவன் வாழ்வின் தேவைகளை கொடுப்பதற்கு கர்த்தர் சித்தமுள்ளவராக இருக்கிறார். வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைப்பதற்கு முன்பதாக இருக்கக்கூடிய தடைகள் ஏராளம். ஒவ்வொரு மனிதனுடைய இருதயத்திலும் சமாதானம் இல்லாமல், நிம்மதி இல்லாமல் இருக்கிற சூழ்நிலைகளிலே வாழக்கூடிய நாட்களிலே வியாதியோடும், பலகீனத்தோடும், பொருளாதார கஷ்டங்களோடும், கடன் பிரச்சனைகளோடும், தேவைகள் சந்திக்கப்படாதபடி பற்றாக்குறைவுகளிலும், பலவிதமான கஷ்டங்களிலும், கண்ணீர்களிலும் வாழுகிற மனித சமுதாயத்தின் முன்பாக பெரிதாய் நிற்கிற தடைகள் கர்த்தராலே உடைக்கப்படும். மீகா 2:13 தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார். கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார் என்று சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலும் இருக்கிற தடைகள், அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே, அவருடைய குடும்ப வாழ்க்கையிலே, அவருடைய வேலை ஸ்தலத்திலே, தொழில் ஸ்தலத்திலே, அல்லது அவன் நடத்தக்கூடிய சபை ஊழியங்களிலே, அவனுடைய பலதரப்பட்ட எல்லைகளிலே இருக்கக்கூடிய தடைகள், வியாதிகள், பொருளாதார நெருக்கடிகள், பலவிதமான கண்ணீரின் பள்ளத்தாக்குகள், இவைகள் எல்லா தடைகளையும் உடைத்து கர்த்தர் அவனை ராஜரீகமாய் எழுப்பி நிற்க வைப்பதற்கு அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார், சித்தமுள்ளவராக இருக்கிறார். அவர் தடைகளை நீக்கி போடுகிற தேவன், நமக்கு முன்பதாக நடந்து செல்கிற தேவன். ஆகவே இந்த வேளையிலே விசுவாசத்தோடு கூட கர்த்தருடைய நாமத்தை உச்சரித்து, அவருடைய அதிகாரமுள்ள சிலுவையை ஜெயித்து உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மேலே விசுவாசம் வைத்து அறிக்கை செய்து நாம் இந்த ஆசீர்வாதத்தை இந்த இரவேளையிலே சுதந்திரித்துக் கொள்வோம். கர்த்தர் நமக்காக யாவை செய்து முடிக்கிற தேவன். விசுவாசமாக இந்த வார்த்தையை, இந்த வசனத்தை நாம் அறிக்கை செய்து உரிமை பாராட்டி செபிக்கிற வேளையில் தாமே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்துக்கே மகிமையும் ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் எல்லா புகழும் உண்டாவதாக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.